எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்துட்டு தூதுவளை துவையல் தான். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சளி இருமல் இருக்கவங்க அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு 2-3 டேஸ்லேயே உங்களோட சளி இருமல் எல்லாமே காணாமல் போயிடும். ஸோ கோல்டு வந்து சீசன் இப்போ அதிகமாக இருக்கிறதுனால இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இட்லி சுட சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ முள் அதிகமாக இருக்கும், அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கையில் வந்து எதுவும் கிழிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 4 காஞ்ச மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாமே ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு வதக்கிடுங்க. ஸோ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நீங்கள் தூதுவளை சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்தீங்களே அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ மண் இருக்கும், வாஷ் பண்ணும்போது ரொம்ப சேஃப்டியாக ஜாக்கிரதையாக பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சோண்டு புளி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது புளி ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அதே பேனில் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, உளுந்து, பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்களா கிரைண்ட் பண்ண பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதங்கி கொடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான உங்களுக்கு தூதுவளை துவையல் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதோட குச்சியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். மிளகு சீரகம் தட்டி போட்டு நீங்கள் அந்த குச்சியை வந்து தண்ணியில் வேக வச்சு சூப் மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவுமே வந்து இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.